வந்து நம்ம போட்டிங் உள்ளே போக போகிறோம். போட்டிங் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வரிசையாக லைனில் இருந்தோம். லைனில் இருந்துட்டு இப்போ வந்து நம்ம உள்ளே போட்டிங் உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து கிளம்புவோம். Swimming pool pakai siapa? Swimming pool.
ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து கன்னியாகுமரி போட்டிங் வந்திருக்கிறோம். இந்த போட்டிங் வந்து திருவள்ளுவர் சிலைங்கி அது பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த 2 இடத்துக்கு நம்ம வந்தோம். அப்போ நம்ம வரும்போது வந்து அந்த கோயில் பக்கத்தில் மட்டும் தான் போட்டு வந்து நின்றுச்சு. அப்போ இதுக்கு அடுத்து எப்போ நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு போகணும்னு நம்ம கேட்டோம் போட்டு டிரைவர்கிட்ட. அவர் என்ன சொன்னார்னா வந்து இப்போ அலோடு இல்லை சார், எப்படின்னா காற்றோடைய வேகமும் சரி அதே மாதிரி தண்ணீரோடைய வேகமும் சரி அது சமநிலையில் இருந்தால் தான் வந்து போட்டு போகும், இல்லைன்னா வந்து போட்டு போகாது அப்படின்னு சொன்னார். அப்போ எப்போ சார் போகணும்னு நம்ம கேட்டோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா கரெக்டாக 2 மணிலேருந்து 2:30 மணி 3 அந்த மாதிரி டயத்தில் வந்து நீரோட்டம் கடவுளுடைய நீரோட்டம் வந்து ஒரு மிக தன்மையாக இருக்கும், அப்போ போட்டு போகும், இந்த டயத்தில் போட்டு போகாது. அது ஏன்னா வந்து போட்டு போனாலும் போட்டை வந்து கரெக்டான இடத்துல போய் நம்ம நிப்பாட்ட முடியாதுன்னு அவர் சொன்னார். அதனால் வந்து இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு மட்டும் தான் வந்திருக்கிறோம். அந்த கோயிலை மட்டும் நம்ம சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம போக போகிறோம். ஏன்னா நம்ம திருவள்ளுவர் சிலைக்கும் போனால் நம்ம ரொம்ப நல்லதாக இருக்குன்னு நம்ம நினச்சோம். ஆனால் திருவள்ளுவர் சிலைக்கு வந்து போக முடியல நம்ம. ஆனால் திருவள்ளுவர் சிலையில் வந்து இங்கேருந்து ஒரு டிஸ்டன்ஸ் வச்சா கூட போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்தளவு நியரஸ்ட்டாக தான் இருக்குது திருவள்ளுவர் சிலை. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம இப்போ இங்கேருந்து நம்ம ஜூம் பண்ணி நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வர மாதிரி இருந்தால், இப்போ எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு தடவை கன்னியாகுமரிக்கு நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன். இதுதான் முதல் தடவையாக நான் வந்து கன்னியாகுமரிக்கு போட்டிங் வந்தது. நீங்கள் வர மாதிரி இருந்தால் திருவள்ளுவர் சிலையும் இந்த கோயிலையும் பார்க்குற மாதிரி இருந்தால் கரெக்டாக 2 மணி ஒரு 3 மணிக்கு அந்த டயத்தில் நீங்கள் வந்தீங்களாக்கு கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அங்கே போட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அங்கே கேட்டுக்கிறங்க, அங்கே திருவள்ளுவர் சிலைக்கும் இப்போ அலௌட் இருக்குதான்னு கேட்டுக்கிறங்க. கேட்டுக்கிட்டு அந்த டயத்துக்கு தக்கன நீங்கள் வந்தீங்களாக்கு இந்த 2 இதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ இந்த கோயிலுக்கு மட்டும் தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து நம்ம அங்கே போக முடியாத சூழ்நிலைனால நீங்கள் யாரும் வர மாதிரி இருந்தால் நம்மளுடைய வியூவர்ஸும் சரி சப்ஸ்கிரைபரும் சரி இந்த 2 இதையும் நம்ம பார்க்கணுன்னு இருந்தால் நீங்கள் அந்த 2 மணி டு அந்த 3-4 மணிக்குள்ளே நீங்கள் வர மாதிரி பார்த்துக்கிறங்க.